இப்போ நீங்கள் ட்ரீட்ஸு அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு இன்னொரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. பொதுவாக இந்த பெட்ஸ் அதாவது டாக்ஸுக்கு வந்து ஏன் இந்த போன்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்குது மேடம்? அது வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணுவாங்க. அவங்க சூ பண்ண அந்த ஜாஸ்க்கும் நல்லது. அதே மாதிரி நேச்சுரலாகவே அவங்க டீத் வந்து க்ளீன் ஆகும். அதை என்ன அவங்களே காம் டவுன் பண்ணுறதுக்கு கூட போன்ஸ் யூஸ் ஆகும். அதில் வந்து உங்களுக்கு ஃபேட்டோ நியூட்ரியன்ஸும் இருக்குது. ஸோ சூ பண்ணாங்கன்னா விட்டுருங்க, அவங்க எல்லாம் முடிச்சுட்டு வரட்டும். ஆனால் குட்டிங்களுக்கு கொடுத்துடாதீங்க. இது வந்து அந்த 6 மந்த்ஸ்க்குள்ளே போன்ஸ் அந்த மாதிரி எந்த ஹார்டான ஐட்டமும் கொடுக்காதீங்க, தொண்டையில் போய் மாட்டும். அடல்ட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம். போன்ஸ் கொடுக்கும் போது அவங்க ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் விடலாம். அது உடம்புக்கு நல்லது தான் போன்ஸ் சாப்பிடும் போது. ஸோ ஆக்கிபைடாகவும் இருப்பாங்க. ஆமாம், அது ரொம்ப நல்லது. ஏன்னா டீத்துக்கு ஏதாவது ஒரு அவங்களுக்கு வந்து ஊருன்னு சொல்லுவாங்க இல்லையா, பல்லு ஊறும், யாரையாவது கடிச்சிட்டே இருக்கும், செப்பலை கடிப்பாங்க, எல்லாத்தையும் கடிப்பாங்க. ஸோ இது மாதிரி கொடுக்கும் போது அந்த அதுலேயே வந்து காம் ஆயிடுவாங்க.